20 வருஷம் வாரண்டி 10 வருஷம் வாரண்டி. ஆனால் விலை டிஃபரன்ஸ் 2000 தான். அது எப்படி? அந்த 20 வருஷம் பார்த்தீங்கன்னா மோட்டர் கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பிரஷ்லெஸ் மோட்டர் யூஸ் பண்ணுறாங்க. இது மூலியமா பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ஸ்பீடில் வந்து மோட்டர் ஓடாது. இந்த டிஜிட்டல் இன்வெர்டர் மோட்டரில் நான் இன்வெர்டர் மோட்டர் தான் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வாரண்டி தராங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ஸ்பீடில் ஓடும். அதாவது நீங்கள் அதிகமான லோடு போட்டாலும் ஒரே ஸ்பீடில் தான் ஓடும், கம்மியான கிளாட்ஸ் போட்டாலும் ஒரே ஸ்பீடில் தான் ஓடும். அதனால கரண்ட்டும் அதிகமாக இழுக்கும். இது வந்தீங்கன்னா கம்மியான லோடு போட்டிங்கன்னா கம்மியான ஸ்பீடில் சுற்றுறதுனால கம்மியான கரண்ட் பில்லு தான் கன்சியூம் ரொம்ப சவுண்ட் வந்து கொடுக்காது. அது மட்டும் இல்லாமல் இதில் மூவிங் பார்ட்ஸ் அதிகமாக இல்லாதனால லைஃப் வந்து லாங் ஆகும். ஏன்னா நான் இன்வெர்டர் மோட்டார் பார்த்தீங்கன்னா பெல்ட் மூலியமாக கனெக்ட் பண்ணி ரொட்டேட் ஆகிறதுனால உங்களுக்கு நாய்ஸ் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும், கரண்ட் பில் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வைப்ரேஷன் அதிகமாக வரும். இது வந்து மோட்டார் வந்து ட்ரம்மோட ஃபிக்ஸ் ஆகி வரதுனால உங்களுக்கு பெல்ட்டும் கிடையாது, ஸோ நாய்ஸும் கிடையாது, கரண்ட் பில்லும் ரொம்பவே சேமிக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு வாஷிங் மிஷின் வாங்க போறீங்கன்னா அது வந்து இன்வெர்டர் மோட்டார் உள்ள வாஷிங் மிஷினா அப்படின்றத பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பல டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வேணும்னா தமிழ் வீடியோ யதார்த்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பதார்த்தமாக கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.